தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். தென் மாவட்டங்களில் கனமழை பெய்து வருவதை ஒட்டி முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் ஆய்வுக் கூட்டம். அணைகளை திறக்கும் போது பொதுமக்களுக்கு முன்னெச்சரிக்கை விடுக்க வேண்டும் என ஆட்சியர்களுக்கு அறிவுறுத்தல். செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து 6000 கனஅடி தண்ணீர் திறப்பு. கரையோர மக்களுக்கு பொது பணித்துறை அதிகாரிகள் வெள்ள அபாய எச்சரிக்கை. கனமழை எச்சரிக்கையை ஒட்டி புழல் ஏரியிலிருந்து 1000 கனஅடி தண்ணீர் திறப்பு. கரையோர மக்களுக்கு 2ஆம் கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை. நெல்லை மாவட்டம் தாமிரபரணி ஆற்றில் ஏற்பட்டுள்ள கடும் வெள்ளப்பெருக்கு. செல்ஃபி எடுக்கவோ வேடிக்கை பார்க்கவோ வரவேண்டாம் என காவல்துறையினர் எச்சரிக்கை. கோவில்பட்டி அருகே கிராமத்தில் காட்டாற்று வெள்ளம் புகுந்ததால் 5க்கும் மேற்பட்ட வீடுகள் இடிந்து சேதம். மக்களை அப்புறப்படுத்தி சமுதாய நலக்கூடத்தில் தங்க வைத்த பேரிடர் மீட்பு படையினர். சென்னையில் இருந்து தூத்துக்குடிக்கு புறப்பட்டு சென்ற 2 விமானங்கள் மோசமான வானிலை காரணமாக திருப்பிவிடப்பட்டது. தூத்துக்குடிக்கு செல்ல இருந்த மற்றொரு விமானமும் ரத்து செய்யப்பட்டதால் பயணிகள் அவதி. நாளை தென்கிழக்கு வங்கக்கடலில் உருவாகும் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி. தென் மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. சென்னையில் நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்ட திமுக தலைமை செயற்குழு கூட்டம் ரத்து. கனமழை எச்சரிக்கையால் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக திமுக தலைமை அறிவிப்பு. தமிழகத்தில் 20 லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு குறித்து திறன் மேம்பாட்டு பயிற்சி வழங்க ஏற்பாடு. கூகுள் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளதாக தொழில்துறை அமைச்சர் TRP ராஜா பேட்டி. அதானிக்கு தாராவியை தாரை வார்த்து விட்டதாக மக்களவையில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. இந்தியாவில் நேர்மையாக தொழில் செய்வோரின் விரல்களையும் பாஜக அரசு வெட்டி உள்ளதாகவும் விமர்சனம். பாஜக மூத்த தலைவர் அத்வானி உடல்நலக் குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதி. டெல்லி அப்போலோ மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை. டெல்லி நோக்கி பேரணியாக செல்ல முயன்ற விவசாயிகள் மீது போலீசார் கண்ணீர் புகை கொண்டு வீச்சு. தண்ணீரை பீச்சி அடித்து விரட்டியடித்த போலீசார். தென்கொரியா அதிபரை பதவி நீக்கம் செய்யும் தீர்மானம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றம். அதிபர் யூன் சுக் இயோல் பதவி பறிப்பு.